Hello friends, welcome to my channel. ஹெல்த்தியா கலர்ஃபுல்லாக பீட்ரூட் மார்பிள் பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட்டை தோல் நீக்கி கழுவி துருவி வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். துருவிய பீட்ரூட்டை மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டிட்டு ஜூஸ் எடுத்துக்கலாம். இன்றைக்கி எனக்கு 1 டம்ளர் பீட்ரூட் ஜூஸ் கிடச்சிருக்கு. நான் இன்றைக்கி 2 டம்ளர் கோதுமை மாவு, தேவையான அளவு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துருக்கேங்க. ரவை சேர்த்தா பூரி நல்லா உப்பி வரும். இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பீட்ரூட் ஜூஸ் சேர்த்து கலந்துக்கோங்க. ரொம்ப டைட்டாக பிணைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் டைட்டாக சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக, ரொம்ப லூஸாகவும் பிணைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் டைட்டாக பிணைஞ்சிக்கோங்க. 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 3 சப்பாத்தி அளவு உள்ள ஒரு பெரிய சைஸாக பாலாக பீட்ரூட் மாவை எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கலாம். கனமாக தேய்ச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் கோதுமை மாவில் தண்ணி ஊற்றி அதே அளவுகளோட தண்ணி ஊற்றி பிணைஞ்சிருக்கேங்க. இப்போ அதையும் 3 சப்பாத்தி அளவு ஒரு பெரிய உருண்டையாக எடுத்து தேய்ச்சிக்கலாம் ரவுண்ட் சைஸாக. இப்போ நம்ம செஞ்சு வச்ச பீட்ரூட் ரோலையும் சேர்த்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஓரங்களை நீக்கிட்டு ரோல் பண்ணிக்கலாம். இது 1/2 இன்ச் அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. உருண்டைகளாக லைட்டாக உருட்டிட்டு அமுக்கிட்டு நம்ம இப்போ தேய்ச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பூரி செய்கிறப்ப எண்ணெய் தேய்ச்சி பூரி செய்யுங்க. மாவை ஆட் பண்ணி பூரி சேர்த்திங்கன்னா எண்ணெயில் கீழே ஒரு மாதிரி இருக்குங்க. அதனால் இப்போ நம்ம பீட்ரூட் மாவையும் தேய்ச்சிருக்கேன். இப்போ ரெண்டும் ஆயிலில் ஃப்ரை பண்ணிடலாம். ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் மேலே ஊற்றினா பூரி நல்லா உப்பி வருங்க. கலர்ஃபுல்லான பீட்ரூட் மார்பிள் பூரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பீட்ரூட் பூரியும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பூரி ரெடி ஆயிடுச்சு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.